ஹாய், ஃபேமிலியோட முக்கியமான இடத்துக்கு தாங்க கிளம்பியாச்சு. அதுதான் ஸ்ரீஹரிகோட்டா, ஆந்திராவில் இருக்கிற இஸ்ரோவுக்கு தான் கிளம்பியாச்சு. இன்றைக்கி டேட் வந்து 30 ஜூலை 2025. ஸோ இன்றைக்கி வந்து இஸ்ரோலேருந்து நிசா சேட்டலைட் வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. ஸோ அதை பார்க்குறதுக்காக தான் நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸோடு கிளம்பிட்டோம். இதுக்கு எப்படி போகணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எங்கே இருந்தாலும் சென்னை சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் வந்துடுங்க. அங்கேருந்து உங்களுக்கு வந்து ட்ரெயின் ஃபெசிலிட்டிஸ் வந்து இருக்குது. அதாவது நியர்பை ஸ்டேஷன் வந்து பார்த்திங்கன்னா சூலூர்பேட்டை. ஸோ சென்னை சென்ட்ரல்லேருந்து சூலூர்பேட்டாவுக்கு நீங்கள் ட்ரெயின் ஒன்று பிடிச்சிடுங்க. நாங்கள் ஏறின டைமிங் வந்து பார்த்திங்கன்னா 10:15 ட்ரெயின் தான் பிடிச்சிருந்தோம். ஸோ அந்த 10:15 ட்ரெயின் அங்கே போய் சேரும்போது 12:20 12:35 ஒரு 2 மணி நேரம் உங்களுக்கு ட்ராவல் இருக்கும். ஸோ அங்கே போய் இறங்கிட்டோடனே உங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து சென்ட்ரல் பிளேஸ்லேயே உங்களுக்கு லிஃப்ட்டை ஃபெசிலிட்டி கொடுத்துருப்பாங்க. ஸோ லிஃப்ட்டு மூலிமா நீங்கள் வந்துட்டு வெளியில் நீங்கள் டுவர்ட்ஸ் எந்த சைடில் போய் இறங்குறீங்களோ அதே ரைட் ஹேண்ட் சைடில் நீங்கள் வெளியில் வந்துடுங்க. வெளியில் வந்ததுக்கப்புறமா உங்களுக்கு ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்கும். நீங்கள் ஆட்டோவில் பேசிவிட்டு நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக அங்கே ஸ்ரீஹரிகோட்டா போகணுன்னா உங்களுக்கு போயிட்டு வரத்துக்கு 1200 வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. இல்லை ஒன் வே மட்டும்னா உங்களுக்கு 600 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. டைம் நிறைய இருந்ததுனால சரி போகிறப்பவே நம்ம வந்து சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வெளியில் ஒரு ஜங்ஷன் மாதிரி இருக்கும். அந்த இடத்துல வரத்துக்காக 8 பேருக்கு சேர்த்து 120 ரூபா சொல்லிவிட்டு நாங்கள் ஆட்டோக்கு சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. ஒரு ஹோட்டலில் வந்து இறங்கிட்டு ஒரு 1 o'clock போல் இந்த ஹோட்டலுக்குள்ளே வந்துட்டோம். வந்து சாப்பிட்டு எல்லாமே முடிச்சுட்டு சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு திருப்பியும் இவங்க எல்லாருமே ஒரு இடத்துல நிற்க வச்சுட்டு பஸ் ஃபெசிலிட்டிஸ் வந்து அங்கே எங்கேயாச்சும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போய் நான் செக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சூலூர்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு 800 மீட்டர் தூரத்தில் இந்த ரோட்டில் வந்தீங்கன்னா ஒரு ரவுண்டான மாதிரி இருக்கும். அந்த இடத்துல இந்த பஸ்ஸை வந்து நிற்க வச்சுருப்பாங்க. நிறைய பேருக்கு வந்து அந்த ஊரில் இருக்க லோக்கல் பீப்புள்ஸ்க்கு வந்து தெரியல இந்த மாதிரி பஸ்ஸு விடுறாங்களான்ட்டு. நீங்கள் யார்கிட்டயாச்சும் கேட்டிங்கன்னா கூட தெரியலன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஏதாவது பஸ்ஸு நின்றுட்டு இருந்ததுன்னா ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் பஸ்ஸு டிரைவர்கிட்டே போய் கேட்டுருங்க இந்த பஸ் அங்கே போகுமான்ட்டு. நான் அந்த மாதிரி தான் போய் கேட்டுட்டு போனேன். இந்த பஸ்ஸில் எவ்வளோ சார்ஜ் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பெரியவங்களுக்கு 50 ரூபாவும் சின்ன பசங்களுக்கு அதாவது 10 வயசுக்குள்ளே இருந்த 25 ரூபாவும் சார்ஜ் பண்ணுறாங்க. இது நான் ஸ்டாப்பாக ஒரு 35 மினிட்ஸ் கிட்ட ட்ராவல் ஆகும். இது போகிற வழியிலலாம் பார்த்திங்கன்னா பேக் வாட்டர்ஸ் இருக்கும். கொஞ்சம் ட்ரையாக தான் இருந்தது. அது மட்டும் இல்லை, இங்கே தான் புலிக்காட்டு பேர்ட்ஸ் சாங்சுரி கூட இங்கே தான் இருக்குது. வியூ பாயிண்ட்லாம் இருக்கும். நீங்கள் தனியாக போகிற மாதிரி இருந்தால் அதாவது ஆட்டோலையோ இல்லை கார்லையோ நீங்கள் போகிற மாதிரி இருந்தால் இங்கே இறங்கி நீங்கள் வியூ பாயிண்ட்லாம் ரசிச்சுட்டு போகலாம். ஆனால் நாங்கள் போகிறப்போ எந்த ஒரு பறவைகளுமே இல்லை. அங்கே ஒரு பறவை கூட எனக்கு தென்படவே இல்லை. ஓகே, இதோடைய நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்தது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாய்.